வெல்கம் பேக் டு ஸ்ட்ரீம். ரீசெண்டாக வந்து நான் குளத்தூர் போயிருந்தேன். குளத்தூரில் போய் ஸ்ட்ரிம்ப் வாங்கி வளர்க்கலாம் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு 2 பேர் ஸ்ட்ரிம்ப் வாங்கிட்டு இருந்தேன். வர வழியிலே வந்துன்னா ஒன்று வந்து கேப்பில் வந்து மாட்டிக்கிட்டே இருந்துச்சு. ஸ்ட்ரிம்ப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவ். நான் வந்து கலர் ஸ்ட்ரிம்ப் தான் வாங்கலான்னு பார்த்தா அது வந்து 80, 60 அந்த மாதிரி ரேட் சொன்னாங்க. நம்மகிட்டே இருக்க பட்ஜெட்டுக்கு இந்த கோஸ்ட் ஸ்ட்ரிம்ப் தான் வாங்க முடிஞ்சு. அதுவும் வர வழியிலே ஒன்று இருந்துச்சு. இது அக்குமுலேஷன் பண்ணுறதுக்கு ஒரு ஏர் கண்ட்ரோலர் வச்சுக்கோங்க. அப்புறமேட்டு வந்து ஒரு டியூப் வந்து கொஞ்சம் லென்த்தாக எடுத்துக்கோங்க. ஏன்னு வந்துன்னா இந்த தண்ணியை வந்து சக் பண்ணி நம்ம இந்த சைடு விடணும். ஒரு உறிஞ்சி இழுத்து விட்டோம்னா இந்த சைடில் வந்து தண்ணி வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம ஏர் கண்ட்ரோலர் போட்டு இதோட ரொம்ப ஸ்லோவாக வைங்க. நான் வீடியோ வந்து ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கேன். அதனால் உங்களுக்கு வந்து தண்ணி ஃபாஸ்ட்டாக விழுகிற மாதிரி இருக்கும். ஒரு ½ அன் ஹவர் கழிச்சு வந்து இந்த மாதிரி தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்பிடும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம அக்குமுலேஷன் பண்ணுறோன்னா அக்குமுலேஷன் வந்துன்னா பக்காவாக ஆகும். அந்த தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஆகும். ஸ்ட்ரிம்ப்பும் வந்து பயப்படாது, ஸ்ட்ரெஸ் ஆகாது. ஆனால் இதில் என்ன ஒரு பிரச்சனை, அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா 2 ஸ்ட்ரிம்ப் இறந்துச்சு. இந்த ஒரே ஒரு பெரிய ஸ்ட்ரிம்ப் தான் இருந்துச்சு. தண்ணிக்கு வந்து செட் ஆகலை. தண்ணி வந்து காலைல ரொம்ப சில்லுன்னு